தாய் தாய் எஸ் சார் ஜாலியாக இருக்கீங்களே ஐராவை பார்த்துட்டு. அவதான் என்னோட சந்தோஷமே. ஐரா ஆட தங்க குட்டி. பாத்தீங்களா தங்க குட்டி. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெல்கம் பேக் டு இனி ஒரு புது வீடியோ. ஹாய் ஃபேமிலி. ஹாய் ஃபேமிலி. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம சேனலில் வர ஒரு 10-15 நாளுக்கு அப்புறமா வர ஸ்பெஷல் டேன்னு சொல்லலாம். தலை கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நானும் ஆசைப்பட்டேன் ஒரு ப்ராடக்ட், ஒரு பொருள். அதை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வாங்க போகிறோம். கண்டிப்பாக டைட்டில் பாட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த ஃப்ரிட்ஜ், எஸ் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி வச்சிருக்கு. கொஞ்ச நேரத்தில் ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பி இங்கே வரப்போகுது. இங்கே வந்ததுக்கு அப்புறமா அந்த ஃப்ரிட்ஜை காட்டுறேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டிய திங்ஸ். நார்மலாக வந்துட்டு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறப்போ வாங்குறோம் அப்படின்னா ஆரம்பத்தில் வந்துட்டு அந்த ஒரு இது இருக்கும். என்னது எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட்காக பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கி வைப்போம். அந்த மாதிரி எங்களோட ஆசைகளுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் வாங்கி வைக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலை வீடியோக்குள்ளே போகலாம். அட நம்ம வீடியோக்குள்ளே வந்துட்டோம். சிக்கு பேபி. இதுல எழுதி இருக்கு. இது கரெக்ட்டா நம்ம போட்டது? கரெக்ட் தான் நினைக்கிறேன். சரி வா, முதல்ல ஃப்ரிட்ஜ் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஓகே, அதை பிரிக்கணும். அதுக்கப்புறமா அதெல்லாம் நம்மளோட ஃபேமிலிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா அது ஃபுல்லாக உள்ளே அடுக்கணும். யானை வாங்குறதுக்கு முன்னாடி செயின் வாங்குறது எப்படி கன்வெர்ட் பண்ணிட்டேன் கரெக்டாக. அடிக்கிற ஒரு குச்சி, அதான் தோட்டி. ஓ, அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜ். என்னம்மா கேமரா கான்ஷியஸ் வேண்டாம் சரியா? ஓகே, நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு முன்னாடி திங்ஸ் வாங்க போறோம். சரி வா முதல்ல போய். இல்லை ஃப்ரிட்ஜ் வந்துட்டு இருக்கு. இன்னும் 10-20 நிமிஷத்தில் வந்துடும் நினைக்கிறேன். அது உங்ககிட்ட சொல்லலை இல்லை? ஆன் த வேல இருக்கு. அன்பாக்ஸ் வந்துட்டே போகலாம். ஆக்சுவலாக வந்துட்டு ஃப்ரிட்ஜ் ஆன் த வேல இருக்கு, வந்துட்டு இருக்கு. இங்கே வெயிலும் அடிக்குது மழையும் அடிக்குது, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வந்துட்டு இருக்கு. சூப்பர் கிளைமேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்த்து அட்வான்ஸ் பே பண்ண ஃப்ரிட்ஜ் வந்துட்டு வேறு ஃப்ரிட்ஜ். ஓகேவா? அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஃபீட்டுக்கு இருக்கும். பிரெத்து மட்டும் 3 ஃபீட்டுக்கு இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னா 2.8 ஃபீட் இருக்கிற ஃப்ரிட்ஜு. பமிக்கு வந்துட்டு எந்த ஃப்ரிட்ஜ் வேணா இருக்கட்டும், ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு 4 டோர் இருக்கிற ஃப்ரிட்ஜ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. முன்னாடி நம்ம பார்த்ததும் பார்த்தீங்க அப்படின்னா 4 டோர் இருக்கிற ஃப்ரிட்ஜ் தான். இப்போ பார்த்து நம்ம வாங்கியிருக்கிறதும் 4 டோர் இருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜ் தான். எந்த ஃப்ரிட்ஜுன்னு சொல்லி காட்டுறோம். அந்த வேலை இருக்குது. எல்ஜியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருந்தது. இது அந்த ஃப்ரிட்ஜ் ஏன் வேண்டாம், ஏன் ஆகாமல் ஆச்சு அப்படின்னா, ஸோ நம்ம அந்த ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ் விட்டுருப்போம்ல, அந்த ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 அடி விடுறதுக்கு பதிலாக 2.8 ஃபீட் விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச் பக்கம் வந்துட்டு பத்தாதனால அந்த ஃப்ரிட்ஜுக்கு நம்ம கொடுத்த அட்வான்ஸை மாற்றி இந்த ஃப்ரிட்ஜுக்கு கொடுத்து இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய விஷயங்கள் வந்து நமக்கு தள்ளி போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு வழியாக ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஓகேவா? அது வந்து அன்பாக்ஸ் பண்ணி ஒரு இடத்துல வச்சு செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வெளியே இருந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வந்துட்டோம். உங்கள் தாய் ஜாலியாக இருக்கீங்களா? ஜாலியாக தூங்காமல் சூப்பராக ஜாலியாக இருக்கேன் நான். நீங்கள் ஜாலியாக இருந்தால் சரி, எனக்கு அது போதும். இல்லைம்மா, நீ ஜாலியாக இருக்கியா? இவதான்டா ஜாலியாக இருக்கா. அவள் தான் ஜாலி கேர்ள். தூங்கு நீ தூங்குடி மயிலு. நம்ம வாத்து குட்டிகளோட பேர் சொல்லவே இல்லையே. நீங்க வாத்துக்குட்டியை காட்டு ஃபர்ஸ்ட். ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி ஒரு வாத்துக்குட்டி வாங்கியிருந்தோம். அந்த ஒரு இந்த வீடியோக்கு வாட் இஸ் இந்த பாக்ஸ் வீடியோக்காக பார்த்தீங்க அப்படின்னா வாங்கியிருந்தோம். எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொல்லி தெரியல. பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அந்த வாத்துக்குட்டி ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது. இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. ஸோ வாத்துக்குட்டிக்கு இங்கே இருக்குது பாருங்கள். வாத்துக்குட்டிக்கு நாங்கள் என்ன பேர் வச்சுருக்கோம் அப்படின்னா சூனா பானா. ஓகேவா? ஒருத்தன் பேர் சூனா, இன்னொருத்தன் பேர் பானா. ஓகேவா? சூனா பானா. டோலு போலுன்னு சொல்லி வைக்கலான் இருந்தோம். அதை விட சூனா பானா பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி தான் இது ஓடுதுங்க. இப்படி ஓடுது அப்படி ஓடுது, குறுக்க மறுக்க ஓடிட்டே இருக்குது. சூனா பானா சூப்பராக இருக்குமேன்னு சொல்லிட்டு சூனா பானா வச்சாச்சு. இதில் யார் சூனா யார் பானான்னு சொல்லி கேட்காதீங்க, உங்களுக்கு காட்டுறேன். இதோ இதில் வந்துட்டு ஒருத்தன் சூனா ஒருத்தன் பானா. இதில் யார் சூனா யார் பானான்லாம் கேட்காதீங்க, அது எனக்கு தெரில. ஓகேவா? ஆனால் 2 பேர்த்துக்கும் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமெல்லாம் இருக்குது. இப்போ வந்துட்டு இதுகளை தூக்கி உள்ளே போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா மழை வந்துட்டுருக்கு, அதனால தூக்கி உள்ளே போட்டு வச்சுருக்கோம். இல்லை அப்படின்னா காலையில் திறந்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாயந்தரம் வரைக்கும் வந்துட்டு அப்படியே இந்த புல்லில் அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மேய்ஞ்சிட்ருக்கும். பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும்.
நான் அந்த ஹோம் டூர் காட்டுவேன்ல, ஹோம் டூர் காட்டுறப்போ உங்களுக்கு வந்துட்டு அதை நான் காட்டுறேன், அந்த கண்கொள்ளா காட்சியை காட்டுறேன். அதுக்குள்ளே அதுவும் வளர்ந்துடும் ஓரளவுக்கு. ஒரு 10-15 நாள் தாண்டறப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வளர்ந்துடும். அதை நான் உங்களுக்கு அப்போ காட்டுறேன். டோலு போலு தூங்கவே மாட்டேங்கிறான்டா. டோலு போலு டோலு போலு ஜாலியாக இருக்கீங்களே? கீழே வச்சா அழுவுறா, எப்போ பார்த்தாலும் ஒட்டிகிட்டே இருக்கா இவ. சரி தலை, ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு. ஆன் த வே. ஃப்ரிட்ஜ் வந்துருச்சா? ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு தலை. தலை ஃப்ரிட்ஜை காட்டிடலாமா? காட்டிடலாமா? ஓகே, ஃப்ரிட்ஜை காட்டிடலாமா? 2 1 பாம் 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 பாம். இதுதான் பாமி கேட்ட அந்த 4 டோர் ஃப்ரிட்ஜஸ். எல்ஜி திங்க். ஆமாம், ஃப்ரிட்ஜஸ் 4 டோர் இருக்குல்ல, மேலே 2 கீழே 2. இது பார்த்தீங்க அப்படின்னா திங்க் அப்படிங்கிற ஒரு மாடலு. ஃப்ரிட்ஜு, ஃப்ரீசரு, வைஃபை, எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸு, லாக்கு, இந்த மாதிரி. ஆமாம் ஆமாம், இவன் சைல்டு பாருங்க, என் கையில் படுத்துட்டு இருக்கா, எப்படி ஜாலியாக இருக்கா பாருங்க. அப்போ தலை அந்த கவர் மட்டும் பிரி. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் கிடச்சிது தலை. எதனால வந்துட்டு இது டிஸ்கவுண்ட் ஆச்சுன்னு சொல்லுங்க தலை. கிட்டத்தட்ட 20,000 ரூபா பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த ஃப்ரிட்ஜில் டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு. ஆமாம், ஆக்சுவலாக வந்துட்டு பமி என்கிட்ட கேட்டது ஒரு 3 feet ஃப்ரிட்ஜு. அது வேறு அந்த மாடல் இப்போ வரதில்ல, ஆனால் அதே மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜை வந்து நான் பார்த்து வச்சுருந்தேன். பார்த்துட்டு சொன்னது அதே மாதிரி வேணும் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு அதே மாதிரி வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது. எது வரைக்கும் வரும்னு சொல்லி காட்டுது. வந்துருந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் வந்திருக்கும். இப்போ நம்ம அதை கட் பண்ணணும், இல்லைனா முன்னாடி நிற்கிற இந்த இதை வந்துட்டு தூக்குற மாதிரி இருந்துச்சு. சரி வேண்டாம் எதுக்குன்னு சொல்லிட்டு 2.8 feetலேயே இதை வாங்கிட்டோம். இந்த சூப்பராக இருக்குல்ல. இது நம்ம வெளியே போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அடுக்கிறப்போ ஓப்பன் பண்ணி காட்டிக்கலாம் இல்லை. இங்கே ஒருத்தி எப்படி உட்காந்துட்டு இருக்கா பாருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க நீ இல்லை. ஏண்டி ஐராமா? வேற வழி இல்லை, கையில் வச்சுதான் ஆகணும், கீழே வச்சா அழுகுறா. ஆமாம், ஐராமாவுக்கு ஒரே ஜாலி தான். ஐராமா இதெல்லாம் பார்க்குறான். தங்கமே. ஓகே, இப்போ போகலாமா கடைக்கு? கடைக்கு போகிறோம். பாமிக்கு என்னெல்லாம் வேணுமோ, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள், கேக்கு, சாக்லேட்டு, ஜூஸு, அப்புறமா வந்துட்டு ஒரு 4 கிலோ ஆமக்கறி. ஒரு வாரத்துக்கு தான் இருக்கும் தலை. உன் கிச்சன் டூர் எப்போ காட்ட போகிறேன்? கிச்சன் டூர் காட்டுவோம், சீக்கிரமாக காட்டுவோம். இன்னும் கொஞ்சம் செட் பண்ண வேண்டியது இருக்குது. திங்ஸ் எல்லாம் கரெக்டாக அதாவது ரேக்கில் அரேஞ்ச் பண்ணணும், பாத்திரம், கிளாஸஸ் எல்லாம். அதுக்கப்புறம் காட்டுவோம். இப்போ நம்ம ஐராவை தூக்கிட்டு வெளியே போவோம், கடைக்கு போகிறோம். ஐராக்கு என்ன வாங்கலாம்? ஐராக்கு வந்துட்டு இப்போ ஹக்கீஸ் வாங்கணும். போகலாம் வாங்க. ஐரமா போகலாமா? எங்கே தலையை காணோம்? தலை ஃப்ரண்ட் சீட்லேருந்து பேக் சீட்டுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சுல்ல, 2 பேர் சேர்ந்து உட்கார்றதுக்கு. ஜாலியாக இருக்கீங்க. எனக்கு தூக்கம் வருது, இவ நல்ல தூக்கம். இவ தூங்குறது பார்த்து எனக்கு தூக்கம் வருது. பொறாமையாக இருக்குல்ல அவ தூங்குறது பார்த்து. சரி போ. ஆனால் காரை ஸ்டாப் பண்ணால் உடனே எழுந்திரிச்சிருவா இவ. ஆமாம், தூங்க மாட்டா. அப்புறம் போகலாம். கெட்டியாக பிடிச்சிக்கோ. உங்கள் பொண்ணை எப்படியோ பாட்டி வீட்டில் விட்டு வந்துட்டீங்க சார். ஜாலியாக இருக்கும். நல்லா பெரிய மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். போகலாம். உள்ளே போய் எல்லாத்தையும் வாங்குகிறோம். கேக்கு நம்ம மறந்துட்டோமே. இங்கே வரலடி காரு. நீ என்ன பயப்படுத்தி விட்டல. வா போய் கேக் வாங்குவோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்ல. அதில் ட்ராகன் மங்கி ஃப்ரூட்டா? ட்ராகன் ஃப்ரூட் என்னது பாமி? அது கொடு. தக்காளி தான் நினைக்கிறேன்ல. சரி எடுத்து வை பார்ப்போம். 2 பீஸ் மட்டும் வை போதும். செக் பண்ணி பார்ப்போம் போயிட்டு. எப்படியோ பாதி வண்டி நிறச்சிட்டோம். பாதி வண்டி நிறச்சாச்சு. கேக் வேறு ஆர்டர் பண்ணுமே போயிட்டு. கேக்கு வேறு என்னெல்லாம் வேணுமே இல்லை. அந்த கற்பூரத்தை வாங்கி எடுத்து உள்ளே போடு பாமி. என் சித்தி வந்துட்டு கற்பூரம் மசாலா எல்லாத்தையும் அதில் தான் போட்டு வைப்பாங்க ஃப்ரிட்ஜில். பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பன்னீர் எடுத்து போடு. பன்னீர் எடுத்து போடு. சும்மா சொன்னேன், அதெல்லாம் எதுக்கு? இதான் ஹேண்ட் சானிடைசர் எடுத்து உள்ளே போடு பாமி.
யார்ட்லேயோட இது அது எதுக்கு? ஹேண்ட் வாஷ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்போம் நம்ம. லைசால் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். நம்ம கிட்ட சானிடைசர் இல்லை. 20 minutes later. தலை வண்டி ஃபுல்லாகிருச்சே. டான் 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 டான். பேம்பர்ஸே ஃபுல் ஆயிடுச்சு. ஆமாம், இதான் இது இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும் பாரு. இதே பண்ணாமல் மூடி இல்லாமல். இல்லை மூடி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே வச்சு விட்றலாங்க, சாச்சி வச்சிடலாம். 1 hour later. தலை ஏன்னா இந்த குப்பை டப்பாலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போறியாக்கு நீ வச்சாலும் வைப்ப. வாட்டர் பாட்டில் எடுத்துட்டியா? வாட்டர் பாட்டில் எடுத்துட்டேன் தான். இந்த இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் நம்ம வாங்கலையே பாமி. அது போதும். வேண்டாமா? சரி வச்சுட்டேன். ம் ஓகே வேண்டாம்ல வாட்டர் பாட்டில். வேண்டாம், இதில் நல்லதாக பார்த்து எடுத்துக்கலாம், கொஞ்சம் நல்லா டிசைனாக. தண்ணி கீழேருந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கான்னு பாரு டிசைனாக. ஓப்பன் பண்ணால் நீ தான் ஓட்டை போட்டு கொடுத்து. இந்த பாரு. கொடு கொடு கொடு. இந்த ஒரு பாட்டில் போதும். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா டப்பாவோட தூக்கிட்டு வந்து காருக்குள்ளே வைக்கிறப்போ டப்பா ஓப்பன் ஆயிடுச்சு. அப்படியே டப்பாக்குள்ளேருந்து எல்லா திங்ஸும் தூக்கி காருக்குள்ளே டிக்கியில் போட்டு கொண்டு வந்து அதை தூக்கிட்டு வந்து இங்கே அடுக்கி பல வேலைகள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ பமியக்கா வந்துட்டு உங்களுக்கு காட்டுவாங்க. பமியக்கா காட்டிடுவீங்களா என்னென்ன வாங்கிடுவீங்கன்னு சொல்லிட்டு. தலை கேஷுவலாக நிற்கிறீங்களா? சார் பயங்கர கேஷுவலாக நிற்கிறீங்களே நீங்கள். சரி ஓகே, அதான் நீ இருக்கி அடுக்கிறதுக்கு அடுக்கி. நான் ஒரு சாக்லேட் விரும்பி, தமிழ் வார்த்தை சாக்லேட் லவர். சரி இப்போ அடுக்க ஆரம்பிச்சிடலாமா? அண்ட் இது வந்துட்டு நம்ம வைஃபை கனெக்ஷன்லாம் இருக்குது. ஸோ இன்டர்நெட் கனெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் இங்கே எடுத்திருக்கோம். அதெல்லாம் வந்ததுக்கப்புறமா வைஃபைல நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். வைஃபைல கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாமா? ஆமாம், கண்ட்ரோல் ஆஃப் சம்திங் ஏதோ சொன்னாங்க. ஆமாம், டெம்பரேச்சர் ஏதாவது கம்மி பண்ணலாம்லாம் சொன்னாங்க. அதை செக் பண்ணி பார்க்கணும். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணதில்லை, செக் பண்ணி பார்க்கணும். இருங்க இப்போ ஓப்பன் பண்ணி காட்டிடுவோம். டான் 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 டடடடடடடடடடான் டடடடடடடடடான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடலாம் கம்மி அப்படி. தலை அது என்ன பால் பாட்டில் மாதிரி இருக்கு, அதே படுத்து வச்சேன் நீ உள்ள. குழந்தைக்கு பால் இல்லை, அது வெளியே ஓகே ஓகே. இதுக்கு எல்லாத்தையும் சூடு பண்ணி வச்சுட்டு ஆல் அரவுண்ட்ஸ் இருந்தாலும் அறிவு அதிகமாக இருக்குல்ல உனக்கு. இல்லையே கடைக்காரங்க பிரிச்சிருப்பாங்க. ஸோ ஃப்ரிட்ஜு வந்து நம்ம முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். தள்ளுப்பமி. ஸோ ஃப்ரிட்ஜு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு டோர் கூலிங் டெக்னாலஜி இருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜு. இப்போ நார்மலாக வந்துட்டு மற்ற ஃப்ரிட்ஜ் எல்லாம் இந்த டோரில் இருக்கிற பொருள் கூல் ஆகாது. இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டோரை க்ளோஸ் பண்ணாலும் டோரில் இருக்கிற திங்ஸ் வந்துட்டு கூல் ஆகும். அதுக்கப்புறமா ஒரு ஒயிட் கலர் லைட் கொடுத்துருக்காங்க, ஹைஜீன் ஃப்ரெஷ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் நமக்கு வேணும்னா. எஸ், இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இதை ரிமூவ் பண்ணி இதை தூக்கி மேலே வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாவு பெட்டியெல்லாம் வச்சுக்கலாம். இது வரேன் இருங்க ஜி. அதுக்கப்புறமா கீழே வந்தால் பிக் ஃப்ரெஷ் ஜோன் அப்படின்னு சொல்லி 2 எழுதியிருக்காங்க. இதில் வந்துட்டு ஃப்ரூட்டு வெஜிடேபிள்ஸ் இது கொஞ்சம் மூடிது ஏமாத்துவோம். ஓகே, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் தான் இந்த. என்னது அது எல்லா ஃப்ரிட்ஜ் சவுண்ட் வரும் பண்ணி. அது பழைய ஃப்ரிட்ஜ், 11 வருஷம் பழைய ஃப்ரிட்ஜு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாட்டில்ஸு, சாக்லேட்ஸு, அதுக்கப்புறமா பிளான்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுக்கலாம். அண்டு கீழே மெயினான ஒரு விஷயம் அப்படின்னா இது என்ன ஃப்ரெஞ்ச் டைப் ஃப்ரிட்ஜுன்னு சொன்னாங்களா? என்னன்னு சொன்னாங்க பாமி? ஃப்ரெஞ்சு டைப் ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறதுனால கீழே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே ஃப்ரீசரு. ஸோ இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீசிங் பொருள், சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு. நாங்கள் அதெல்லாம் வாங்க மாட்டோம். ஆமாம், ஃப்ரீசருக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமான ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. இவ்வளோண்டு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஐஸ் கட்டி வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு இடம் இருக்குது. இதில் வந்துட்டு ஐஸ் கட்டி வச்சுக்கலாம். இதில் ஃபுல்லாக இப்படி மேலே நம்ம ஊற்றி வச்சுட்டு வெளியே எடுக்கணும்னு இல்லை, இப்படியே ஊற்றிட்டு ஐஸ் எடுக்கணும் அப்படின்னா கீழே வந்துடும்ல. சரி ஓகே சூப்பர் பம்மி, சூப்பர். எல்லாம் ஒன்று சோம்பேறியாக்கிறதுக்காகவே.
ஓகே, இந்த இடத்துல வந்து சிக்கன் மட்டன் எல்லாம் பாமி வந்து இனிமேல் பெரிய ஒரு சமையல் குக்கர் ஆக போகிறா பாமி. சிக்கன் மட்டன் பீஃபு எல்லாம் வந்துட்டு வாங்கி ஐஸ்கிரீம் நம்ம வாங்கவே இல்லை. உனக்கு அதான் ஒரு கஷ்டம் இல்லை. நான் நினச்சேன் மறந்துட்டேன். ஐஸ்கிரீம் நம்ம அப்புறமா போய் வாங்குவோம். ஐஸ்கிரீம் கேக்கு இந்த இடத்துல கேக் வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம். இப்போ வந்துட்டு நீ எல்லாத்தையும் எடுத்து அடுக்க ஆரம்பித்தல. அந்த பேப்பர் விரிப்போமா? ஃபர்ஸ்ட் அந்த பேப்பர் எடுத்து விரி. வேர் இஸ் தட் பேப்பர்? இது ஒரு ரோல் மாதிரி ஒன்று வாங்கிருந்தோம். எதுக்குன்னா நம்ம இந்த பாத்திரம் எல்லாம் வைக்கிறப்போ அழுக்காகாம இருக்கு. இந்த பழைய குழம்பெல்லாம் கண்டிப்பாக இருக்கு. இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் தான் ஃப்ரூட்ஸு சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்கும். கொஞ்ச நாள் ஒரு மாதம் இருக்குமா, ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா ஃபுல்லாக பழைய குழம்பும் இந்த மசாலா பொடி இதெல்லாம் ஹோட்டலில் வாங்கின சாப்பாடு மிச்சம், அந்த பொட்டனும் எல்லாம் தான் எல்லாமே தான் இருக்கும். இது எதுக்காகன்னு சொன்ன நீ? இது எதுக்காக? கூலிங் கண்ட்ரோல் பண்ணுமா? எதுவும் பண்ணது. அது நியூஸ் பேப்பரே விரிச்சிருக்கலாம்ல. அது இதாகும் இல்லை வெள்ளத்துன்னு. இது பிளாஸ்டிக் ஷீட். இது எடுத்தா வாஷ் செய்து பின்னி யூஸ் செய்யா. ஓஹோ, அந்த மைலோ ட்ரிங்க் எடு. மைலோ. ஸோ எத்தனை பேர் இது குடிச்சிருக்கீங்க சின்னதில்? ரொம்ப நாள் ஆச்சா? சரி ஓகே வாங்குவோன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினேன் நான். எங்கே இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் இங்கே வச்சிடலாம் பாமி? ட்ரிங்க்ஸ் எல்லாம் இங்கே வச்சிடலாம். இந்த பாட்டில்ஸ் எல்லாம் பின்னாடி. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பீரா பாமி? இது ஸ்ட்ராபெரி பீர். இங்கே பாரு, அங்கே எழுதிருக்கு பாரு, ஸ்ட்ராபெரி பீர். ஸ்ட்ராபெரி பீர், ஹை ஆன் ஸ்ட்ராபெரி. இங்க பாரு ஸ்ட்ராபெரி பீர். ஓ இங்க இருக்கா? ஓகே. இந்த பாட்டில் ஐட்டம்ஸ் மட்டும் இங்க வைக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீ சீக்கிரமா எடுத்து குடிச்சிருவ. அதனால இதை மேல வச்சிடுறேன். சரியா? இதெல்லாம் மேல வச்சிடுறேன், நீ சீக்கிரமா எடுத்து குடிச்சிருவ. ஐயாடா. ஜிம்மிஸ் காக்டெயில் விஸ்கி சவுர். இது வந்துட்டு விஸ்கி. ஆக்சுவலாக இதெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எடுத்தது தான். நான் ஆல்கஹாலிக் தான். இது எல்லாமே வந்துட்டு பேருன்னு சொல்கிறது, விஸ்கின்னு சொல்கிறது, வைனுன்னு சொல்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்கஹாலிக். தலை என்னோட ஐடியா தான் இது. எப்படி இது பத்தாது அந்த இடத்துல? இதையும் வைக்கலாம் பார்த்துக்கோ. இது என்னோட ஐடியா தானே? இப்போ இது என்னோட ஐடியா தானே? சார் தலை எத்தனை நாளைக்கு இதெல்லாம் எல்லாம் தீர்ற வரைக்கும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துறதான் தண்ணி பாட்டில் கூட இருக்காது. ஏன்னா எங்கள் 2 பேர்த்துக்கும் ஃப்ரிட்ஜ் தண்ணி சுத்தமாக ஆகாது. மவுண்டன் டியூ. நம்ம இதெல்லாம் எப்போ நம்ம குடிப்போம் பாமி? ட்ரிங்க்ஸ் எல்லாம் கீழே ஒரு இடத்துல. ஏன் பாமி இதெல்லாம் எப்போ நம்ம குடிப்போம்? எனக்கு தெரியலப்பா. நீயும் குடிக்க மாட்டேன், எனக்கும் தர மாட்டேன். சின்ன குழந்தைங்களாம் குடிக்கூடாது பாமி. அது ஹெர்ஷீஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா கோகனட் மில்க் பவுடரு. தண்ணியில் கலந்து குடிக்கலாம்ல? அது தண்ணியில கலந்து குடிக்கிறதில்ல, இது மிக்ஸ் ஆனு தேங்காய் பால்னு பாக்குறோம் கலக்கிட்டு. ஓ சாம்பார்ல மிக்ஸ் பண்றக்கா? இது சாம்பார்ல மிக்ஸ் பண்றதுக்கு. இங்க பாரு சாம்பார் பாருங்க கீழே. சாக்லேட்ஸா? இங்க சாக்லேட்ஸ் எல்லாம் இங்க போட்டுடலாம். உனக்கு எட்டாது. அவ்வளோதானா சாக்லேட்ஸு? கிண்டர் ஜாய் தலை நான்லாம் வந்துட்டு நானும் சாப்பிட்டது இல்லை. நான் 7ஆவதுல சாப்பிட்ட கிண்டர். வாங்கிக்குவா. அப்ப நீ எதுக்கு இதெல்லாம் இப்ப வாங்கின? சாப்பிட்றதுக்கு இல்லையா? இதெல்லாம் ஐரா வளர்ந்து சாப்பிட்றதுக்காக. ஏப்பமி எல்லாம் ஐரா வளர்ந்து சாப்பிட்றதுக்காக. தலை இந்த தேங்காய்லாம் எடுத்து வைக்கவே நம்ம உள்ள. இந்த தேங்காய், அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் அதெல்லாம் எடுத்து வைக்கணும். வெங்காயம் மூடி போட்டு வைக்கணும், ஸ்மெல் அடிக்கும். தேங்காய் இப்படியே வச்சிடலாமா? தேங்காய் அப்படியே கமுத்தி வச்சிடலாம். இப்போ புரிஞ்சுதா எதுக்கு அந்த ஷீட் விரிச்சிருந்தது? ஓ அப்படிங்கிற. பார்த்தீங்களா நம்ம ஊரில் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்கும். நம்ம இப்போ மேலே கேக்கெல்லாம் வைக்கலாம்னு நினச்சது. கேக் வாங்கணும். கேக் எதுக்குற இதெல்லாமே எப்போ குடிச்சு தீர்க்க போகிறேன்னு தெரியல. புட்டிங் செய்வோம், எல்லாத்தையும் செய்வோம். சரி அப்போது ஒரு வழியாக வந்துட்டு பம்மியோட ஃப்ரிட்ஜை எல்லோரும் பார்த்துட்டீங்க. சார் பம்மியோட ட்ரீம் ஃப்ரிட்ஜ் இல்லைனா கூட ஒரு குட்டி ட்ரீம் ஃப்ரிட்ஜாக உனக்கு கிடச்சதில்ல இது? ஓகே. சரிக்கும் பண்ணா ஃப்ரிட்ஜ் இவ்வளவுதான் இருக்கு ஸ்பேஸ். ஆமா. கீழ ஃபுல்லா ஃப்ரீசர் ஜோன் தான். இது மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஒரு வழியா பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள எல்லாத்தையும் அடுக்கி முடிச்சாச்சு. அண்ட் அடுக்கிறப்ப வந்துட்டு ஐரா எங்கள் கையில் இல்லை. லாஸ்ட்டாக தான் ஐரா திருப்பி வந்தா. ஐரா வந்துட்டு ஒன்று கடிச்சு ட்ரெஸ்ஸை நான் அடிச்சு புது ட்ரெஸ்லாம் போட்டு வந்து நிற்கிறா. இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது, எத்தனை பேர்த்தோட வீட்டில் இந்த ஃப்ரிட்ஜ் இருக்குது,
எங்களோட ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நார்மல் ஃப்ரிட்ஜ் நாங்கள் வாங்கியிருந்தோம். வாங்கினப்போவே மேலேயும் கீழேயும் இருக்கிற மாதிரி ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் ஆசைப்பட்டோம். அப்போ வாங்க முடியல, பட்ஜெட் பத்தல. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம். எவ்வளோ பேருக்கு வீட்டில் இந்த ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா இது 2021 மாடல்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாடலும் நிப்பாட்ட போகிறாங்களாமா இப்போ. ஆனால் சப்போர்ட் இருக்கும், சர்வீஸ் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இது நாங்கள் வாங்கின ரீசன் நான் முதலே சொல்லிட்டேன். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பிளான் பண்ணது ஒன்று, ஆனால் இங்கே இன்டீரியர் பண்ணுறவங்க அவுட்புட் கொடுத்தது ஒன்றா இருந்தனால பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ வேறு ஃப்ரிட்ஜ் நாங்கள் மாற்றுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது ஃப்ரிட்ஜ் பார்க்குறக்கும் சரி, அதுக்கப்புறமா உள்ளேயும் சரி ஏகப்பட்ட விஷயங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் இதோட முடிக்கிறோம். நானும் ஐரா பாப்பா பாமி எல்லாருமே இதோட முடிக்கிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. டாடா பாபா, see you. பாய் பாய். முறைச்சு பார்த்தே நீ சரியா? பாய் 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 ஐரா பாய் பாய். போதுண்டா யோசிக்கிறா யார் பாய் வேணுங்களா? ஓகே பாய் சொல்லிட்டு ஆயிரம்.